அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணது எப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் எல்லா கிளாஸையும் நம்ம எடுத்துட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துடலாம். 1 லிட்டர் அளவு தண்ணி எடுத்துக்கிடுங்க. எடுத்துட்டு 1 லெமன் இதில் ஜூஸு எடுத்துக்கிடுங்க. நல்லா பிழிஞ்சு விட்டுக்கிடுங்க. இந்த மாதிரி எல்லாம் நல்லா கரை பிடிச்சி நல்லா பறிஞ்சு கிடக்கும். கரை பிடிச்சி கிடக்கும். அதையெல்லாம் நம்ம ஸ்மெல் இல்லாமல் நம்ம சீக்கிரம் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ஒரு டவல் எடுத்து நல்லா நம்ம டவலை நல்லா முறுக்கி எடுத்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். எந்த வாசனையுமே இருக்காது. இது மேல் பாகம் உள்ளது நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. சில ஃப்ரிட்ஜு நம்ம க்ளீன் பண்ண வரும்போது நல்ல ஸ்மெல் அடிக்கும். நான் அடிக்கடி லெமன் ஊற்றி தான் க்ளீன் பண்ணுவேன். எந்த ஆயிலுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன் ஃப்ரிட்ஜு துடைக்கிறதுக்கு. இந்த மாதிரி எந்த அழுக்கு இருந்தாலும் நம்ம லெமன் ஊற்றியாச்சுன்னா நல்லா கரையெல்லாம் போயிடும். இந்த கரையெல்லாம் சீக்கிரமாக நமக்கு போயிடும். எந்த கரை இருந்தாலும் சீக்கிரமாக போயிடும். மேல் பாகம் நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து இந்த சைடு டோரில் நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். அந்த டவலே வச்சு தான் நீங்கள் திருப்பியும் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கிடுங்க. ஊற்றி நீங்கள் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணியாச்சுன்னா ஒரு மாதிரி இந்த வாசனை எல்லாம் நமக்கு வராது. அவ்வளோ தூரம் ஃப்ரிட்ஜு நல்ல மணமாக இருக்கும். நம்ம எப்போவுமே லிக்யூடெல்லாம் ஊற்றி நம்ம இதை க்ளீன் பண்ணியாச்சுன்னா நுரை அதிகமாக வந்துட்டே இருக்கும். அதனால் லெமன் ஊற்றி நீங்கள் எப்போவுமே க்ளீன் பண்ணிட்டுன்னா நமக்கு எந்த நுரையும் இருக்காது. சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். சின்ன குட்டி டவல் எடுத்தால் நமக்கு ஈஸியாக எல்லாமே பண்ணிடலாம். காய்கறி பாக்ஸு, எக்கு பாக்ஸு, நம்ம டொமேட்டோ சாஸ் பாக்ஸு எல்லாமே நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிவிட்டு வெயிலில் நம்ம கொஞ்சம் காய வச்சிடலாம். ரொம்ப வெயிலில் வைக்கக்கூடாது. கிளாஸ்லாம் வெடிச்சிடும். லைட்டாக வச்சுக்கிடுங்க. அப்போ தான் நமக்கு கிளாஸ் எல்லாம் வெடிக்காது. மாவெல்லாம் வைக்கிறோம்ல அந்த கிளாஸையும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். நான் நல்ல வெயிலில் வைக்க மாட்டேன். லைட்டாக போக்கு வெயிலில் தான் நான் வைப்பேன். அப்போ தான் கிளாஸ் எல்லாம் ரொம்ப வெடிக்காது. எல்லாமே நம்ம நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். நல்லா ஈஸியாகவும் இருக்கும். நம்ம ஒரு பக்கத்தில் நம்ம ஃபிஷ் வச்சுருப்போம். அப்போ அதே பக்கத்தில் கறிவேப்பிலை போட்டு நம்ம மூடி வச்சா 1 வாரம் வரை எந்த ஸ்மெல்லுமே ஃப்ரிட்ஜில் நமக்கு வராது. இப்படி நீங்கள் மூடி வச்சுக்கலாம். கறிவேப்பிலை நல்ல வாசனையாட்டு இருக்கும். எந்த ஸ்மெல்லுமே இருக்காது. இதே மாதிரி கீழையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் ஃபுட்டி வித் பினு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.